எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண டுடே கும்பகோணம் நாவ். ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும். மேலும் வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், டெல்டா மாவட்டங்கள் இவற்றில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். டிசம்பர் 4ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும். பலத்த காற்றுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் டிசம்பர் 3ஆம் தேதி திருவள்ளூர் தொடங்கி கடலூர் வரையிலான கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் தரைக்காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். 4ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் பலத்த தரைக்காற்றானது 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மேலும் விழுப்புரம், புதுவை, கடலூர் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் பலத்த காற்று மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். கடல் நிலையை பொறுத்தவரையில் டிசம்பர் 2, 3, 4 தேதிகளில் தென்கிழக்கு, தென்மேற்கு வங்கக்கடல், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடற்கரை பகுதிகளில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். எனவே மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் பதிவான மழையின் அளவு 34 சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் சராசரி அளவு 36 சென்டிமீட்டர். இது 7% இயல்பை விட குறைவு. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் பதிவான மழையின் அளவு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு 62 சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் சராசரி அளவு 67 சென்டிமீட்டர். இது 7% குறைவு. ஓகேங்களா இருக்கும். அதனால அவங்க போக வேண்டாம்.